2700 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டும் துவைக்கிற நேரம் ஒன்று தாங்க. 5 நிமிஷம் அதிகபட்ச நேரம் 7 நிமிஷம் வைக்கலாம். தண்ணி செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மிச்சம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் தூக்கி கொண்டு வச்சுக்கலாம். இப்போ 1 வருஷம் மோட்டாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குங்க. ஸோ ஹாய் கைஸ், என் பேர் வச்சன். இன்றைக்கி நம்ம விலாகில் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின்லாம் தயாரிக்க இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து நார்மலாக வந்து சரி வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அமேசானில் ட்ரை பண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்கு மேலே தான் இருக்குது. 10,000லேருந்து 15,000 20,000 போயிட்டே இருக்குது வாஷிங் மிஷின் ரேட்டு. சரி, அதனால் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தப்போ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2700 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. 2700 சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு தான் இங்கே கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். ஆறு கிலோ உள்ள வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 2700 ஆகவும், அதே 8 கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 3300 கொடுத்துருக்காங்களாமா. இப்போ வந்து வாஷிங் மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துக்கே வந்திருக்கோம். ஒரு வாஷிங் மிஷின் அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ அதனால் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு வேண்டிங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு டபுள் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெல்கம் பேக் டு ஷோ. வணக்கம், நம்ம பேர் சொல்லுங்கள். செந்தில். ஸோ பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் வந்து நமக்கு வந்து வாஷிங் மிஷின் வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்ல போகிறாரு. நான் டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதாவது ஸ்டார்டிங் எப்படி பேசிக் வந்து எப்படி தயாரிக்கிறது வந்து நம்ம எப்படி வாஷிங் மிஷினாக உருவாகி வெளியே வருது அது வரைக்கும் டீட்டெயில் சொல்லிடுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சில பல கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. 6 கிலோ போடலாங்கிறீங்க. ஒரு எத்தனை செட் ஆஃப் ட்ரெஸ் போட முடியும்? ஒரு 5 செட்டாக போடலாம். ஒரு 5 செட் ட்ரெஸ் போடலாம். இதே 8 கிலோ எடுத்துக்கிட்டோம்னா 8 கிலோ 8 செட்டாக போடலாம். 8 செட் போடலாம். ஓகே, சூப்பர்னா. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு வருஷம் கேரண்டி இந்த மாதிரிலாம் கொடுப்பீங்களா? கண்டிப்பாக 1 வருஷம் மோட்டாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் வேற ஏதாவது சின்ன ஐட்டங்கள் போச்சுனாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்து வாங்கணுங்களா இல்லை தனிப்பட்ட முறையில் ஷோரூம் வச்சிருக்கீங்களா? இல்லை, நாங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் டீலர் கொடுத்துருக்குறோம். சரி, அங்கே டீலர்ட்டே வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் பார்க்குறவங்க வந்து ஃபோன் நம்பர் மூலியமாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் அனுப்புவீங்களா? இல்லை, எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறப்போ இப்போ எந்த ஊர்லேருந்து கான்டாக்ட் பண்ணுறாங்களோ அந்த ஊரில் டீலர் இருந்தாங்கன்னா அந்த டீலர் நம்பர் கொடுத்துருவோம். அவங்க கனெக்ட் பண்ணி விட்டுருவீங்க. ஆமாம். சப்போஸ் அப்படி அந்த ஊருக்கு டீலர் இல்லைன்னா நாங்கள் இங்கேருந்து அனுப்பிடுவோம். நீங்கள் எங்கே அனுப்பிடுவீங்க? சிங்கிள் பீஸ் அனுப்புவீங்களா? அனுப்பிடுவோம். சூப்பர்ண்ணா, சங்கண்ணா. இப்போ எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? இது 8 கிலோ மிஷினுங்க. சரி, இது 8 கிலோவுக்கு 6 கிலோவுக்கும் வந்து மாடல் ஒன்று தான். ஓகே. ஸோ இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு இந்த மோட்டார் இருக்கு இல்லைங்களா? இந்த மோட்டார் தான். இது வந்து 1/3ங்க. சரி சரி. 6 கிலோவுக்கு வந்து கோட்டஸ்பி போடுறோம். இந்த மோட்டருங்களா? ஆமாம், மோட்டாரும் உள்ளே வர்ற இம்ப்ளருங்க. அந்த இம்ப்ளர் காமிக்கிட்டீங்களா? இதுக்குள்ளே வரும் பாருங்க, இம்ப்ளர் வருதுங்களா? இது 6 லீஃப் இருக்குது. சரி, 6 லீஃப் இருக்கிறது வந்து 8 கிலோங்க. 8 கிலோ. இதுலேயே வந்து 4 லீஃப் உள்ளது வரும். அதுவும் 6 கிலோ. அது 6 கிலோ. ஓகே ஓகே ஓகே. இந்த 6 கிலோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செட்டை மினிமம் ஒரு 5 செட்டை தாராளமாக போட்டுக்கலாம். 8 கிலோ எடுத்துட்டிங்கன்னா 8 செட்டை போடலாம். 8 செட்டை. ரெண்டும் துவைக்கிற நேரம் ஒன்று தாங்க. 5 நிமிஷம் அதிகபட்ச நேரம் 7 நிமிஷம் வைக்கலாம். அவ்வளோதான். 7 நிமிஷம் துணி துவைச்சு முடிச்சிருக்கோம். அதே மாதிரி 8 கிலோவுக்கும் அதே டைம் தான், 6 கிலோவுக்கும் அதே டைம் தான். தண்ணி செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மிச்சம். சரி சரி. இதில் அதிகபட்சமாக ஒரு 40 லிட்டர் தண்ணி பிடிக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் தூக்கி கொண்டு வச்சுக்கலாம். 40 லிட்டருங்களா? அதான் ஒரு டைம் துவைக்க எடுத்துக்கலாம். ஆமாம், அதாவது 40 லிட்டர் தண்ணி பிடிக்கும் கொள்ளளவு. ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ செலவாகும் அப்படின்னா? டெய்லி மாத்திரை ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா ஒரு 10-15 சட்டைக்கு மேலே துவைக்கலாம். அந்த தண்ணி ரொம்ப அழுக்கானால் தான் நீங்கள் மாற்ற போகிறீங்க. ஓ சரி சரி சரி. தண்ணி அழுக்கலைன்னா மறுபடியும் அதிலே நீங்கள் போட்டு துவைச்சு எடுத்துக்கலாம். அதே தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மோட்டர் வந்து நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இதான் வைண்டிங் செக்ஷனுங்க. இதுங்களா? ஆமாங்க. சரி சரி. இது வந்து 6 கிலோவுக்கு உண்டான கோருங்க. ஓ சரி சரி சரி. இது வந்து 8 கிலோவுக்கு வர மோட்டாருங்க. இது ரெண்டுக்கு என்னென்ன வித்தியாசம்? இது வந்து கோர்லேருந்து ஜாஸ்தி வருங்க, இந்த லென்த்து ஜாஸ்தி வரும். ஓ, இது கம்மியாக வருங்களா? ஆமாங்க. சரி சரி சரி. இது 8 கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி வரும். இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த கோரில் என்ன வித்தியாசம்னு சொல்கிறாங்க. இது சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். வைண்டிங்லாம் இங்கே நாங்களே வந்து
ஓனாக பண்ணிக்கிறோம் இங்கேயே. ஓ சரி சரி. மெட்டீரியல்லாம் நாங்கள் வாங்கி நாங்களே பண்ணி அசம்பிள் ஃபிட்டிங்கும் அங்கே பண்ணிக்கிறோம். அங்கே பண்ணிடுவீங்க. ஓகே. இப்போ நம்ம வைண்டிங் செக்ஷன் பார்த்து இல்லைங்களா, அங்கே வைண்டிங் பண்ணி இந்த மாதிரி வைண்டிங் பண்ணி வரக்கூடியதை நம்ம இந்த மாதிரி மோட்டரை அசம்பிள் பண்ணிக்கிறோம். மோட்டரை அசம்பிள் பண்ணிக்கிறோம். சூப்பர். ஆமாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இதுக்கப்புறம் இந்த மோட்டர் கொண்டு புஷ் போடுவோம். சரி. அது அங்கே போட்டுருக்குறாங்க. அங்கே போட்டுருக்கீங்க. ஓகே அங்கே வாங்க. அந்த மோட்டர் பார்த்து இல்லைங்களா. ஆமாம். இது வந்து மோட்டர் கட்டை. அதாவது வந்து பிளாஸ்டிக்கில். இது ஒரு நல்ல கிரேடான நல்ல மெட்டீரியலுங்க. அதாவது இதனுடைய டெம்பரேச்சர் ஹையானா கூட இது மேக்ஸிமம் உருகாத அளவுக்கு இருக்குது. ஓ சரி சரி. ஆமாம். இது வந்து நாங்கள் இப்படி புஷ்ஷை போடணும். அதில் அசம்பிள் பண்ணுறதுக்காக இதில் மாட்டி வச்சுக்கோங்க. ஓ ஓகே ஓகே. ஆமாங்க. வாஷிங் மிஷின் ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ண போகிறாங்க. எப்படின்னு பார்க்கலாம். நான் பண்ணுங்கண்ணா. ஸோ பாருங்கள், இப்போ அவ்வளோதான் வந்து முடிச்சிட்டாங்க இவங்க. சும்மா ஜஸ்ட்டு எடுத்து உள்ளே வச்சு ஃபிட் பண்ணாங்க. ஃபுல் வாஷிங் மிஷினை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பீஸ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். மாதிரி இப்போ ஒரு கஸ்டமர் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஒரு 6 கிலோ உள்ள வாஷிங் மிஷினே இப்போ இதுதான் இது பாக்ஸ் பீஸு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். கைஸ் பாருங்கள், இதுதான் வந்து இப்போ ஃபுல் ஃப்ரெஷ் வாஷிங் மிஷினு. இப்போ இப்படி தான் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம வாஷிங் மிஷின் தண்ணி வெளியே போகிறதுக்கு வந்து பைப் வெளியே போகிற மாதிரி இப்போ நம்ம பெரிய வாஷிங் மிஷின் தான் இருக்கலாம். அந்த மாதிரி வாஷிங் மிஷின் அதுக்காக வைக்கிறது சின்னதாக ஹோல்டரு நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ளக்கின்னு. இப்போ இதுக்கு மூடுறதுக்கு ஆப்ஷன்லாம் இல்லைங்களா? இருக்கு. இல்லை மூடி உள்ள மூடி. ஓ சரி சரி. எடுத்துருங்க. இப்போ இங்கே பாருங்கள் மூடி அழகாக ஜஸ்ட் மூடிக்கலாம். இப்படி நல்லா இருக்குது. இது இன்லெட் பைப்புங்க. இன்லெட் பைப். இந்த இன்லெட் பைப் வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சின்ன ஹோல்டர் ஒன்று ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வெளியே டேப் மூலியமாக இங்கே ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தண்ணியை வந்து உள்ளே எடுத்துக்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்காங்க. இது 6 கிலோங்களா? அது ஆமாங்க. இது 8 கிலோனா அது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இல்லை இல்லை சேம் இதே தாங்க. மோட்டார் மட்டும் மாறும். மோட்டார் மட்டும் வித்தியாசம். மோட்டார் அந்த இம்ப்ளர் மட்டும் மாறும். இம்ப்ளர் மாறுது. இப்போ இதில் எப்படிங்க 4 லிப் இருக்குங்களா? ஆமாம். அப்படியே பார்த்தாலும் 6 இருக்கும். ஓகே ஓகே ஓகே. கைஸ் பாருங்கள், அவ்வளோதான் வீடியோ. வாஷிங் மிஷின் வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக. தேங்க்யூ ஸோ மச். நல்லா சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூண்ணா. உங்கள் பேர்னா? செந்தில். செந்தில். சூப்பர்ண்ணா. ரஜினிகாந்த் இந்த கடையை பிடிச்சா ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என் சோஷியல் மீடியா லிங்க்ஸ்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அதை ஃபாலோ பண்ணிடுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய். பாய் சொல்லிடுங்க. பாய்.